உங்களோட பிளான் படி இப்போ நீங்க யோசிக்கிறது படி இப்போ இந்த ட்ராக்லேயே போனா நம்ம ஊர்லயும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து பிரைவேட்டை ஓவர்டேக் பண்றதுக்கு எவ்வளவு டைம் ஆகும்? அந்த இது உங்க பிளான்ல இருக்கா? சரி, நான் இங்கே வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, சிபிஎஸ்சி, ஐபி, ஐஜிசிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, கேம்பிரிட்ஜ், இந்த மாதிரிலாம் நான் பிரித்து பார்க்கறதே கிடையாது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1,29,00,000 குழந்தைங்களும் என்னுடைய பிள்ளைங்களாக தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ அவங்க எந்த இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி போர்ட்ஸ் அவங்க படிக்கட்டும், ஆனால் படிக்க வேண்டிய வயசுல எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு வெளியில போயிடாதீங்க. சரி, அகைன் ஐம் டெல்லிங், நம்ம வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார் சொன்ன மாதிரி 8த்துக்கும் நம்ம வந்து பிள்ளைங்களை அனுப்பிச்சு வைக்கிறோம். அங்கே இருக்கின்ற நாலேஜ் வந்து கொண்டு வந்து நாம பயன்படுத்தி போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்முடைய அரசு பள்ளி வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரும்பொழுது கவர்மெண்ட் ஸ்கூலா அப்படின்னு இன்னைக்கு நாங்கள் மாற்றுறோம். நாங்கள் ஸோ அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம். அப்படிங்கிறது வந்து வெறும் சொல்லால் மட்டும் அது இருந்துவிடக்கூடாது, செயலாலும் காட்ட வேண்டும் என்று நாங்கள் செய்கிறோம்.